ஆக்சுவலி நேற்று நைட்டு பெஞ்ச மழையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளக்கடாயிடுச்சு நம்ம இருக்கிற ஏரியாவை சுற்றிலும். எப்படி தேங்கி நிற்கிது பாருங்கள் தண்ணி ஃபுல்லாக வந்து பெரிய ஏரி மாரி இருக்குது. ஏரியே கிடையாது, இது ஆக்சுவலாக ரோடு. இந்த ரோடு வந்து ஃபஸ்ட்டு வந்து பள்ளமாக இருந்தது, அதுக்கப்புறம் மேலே ஏற்றி கட்டினாங்க, அதுக்கப்புறம் ப்ராப்ளம் வர்றதில்லை ரொம்ப வருஷமாக. இப்போ நேற்று நைட்டு வந்து படுக்கும் போதெல்லாம் இந்த பிரச்சனை கிடையாது. காலையில் எழுந்திரிக்கும் போது பார்த்தா எங்கள் வீட்டு வாசல்லலாம் அவ்வளோ தண்ணி.